ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மோர் குழம்பு பார்க்க போகிறோம். இது சுரக்காய் வச்சு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல ஒரு ஜாரில் துருவின தேங்காய், அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் காரத்துக்காக பச்சை மிளகாய் 3, அது கூடவே கொஞ்சம் இஞ்சி, 4-5 சின்ன வெங்காயம் இதை ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். தண்ணி விட்டு அரைச்சிக்கிட்டேன். இப்போ குழம்பு வைக்கலாம். இதுக்கு கடாய் நல்லா காய்ஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் விட்டு காயட்டும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இது நல்லா பொரியட்டும் பொன்னிறமாக. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். இது பொரிஞ்சிடும். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். இது பச்சை கருவேப்பிலையாக இருந்தால் ரொம்ப வாசனையாக இருக்கும். 2 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கிட்டு 4-5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் போடும்போது அது வந்து ப்ளைனாக இல்லாமல் நல்லாயிருக்கும் கடித்து சாப்பிட்றதுக்கு. இது கூடவே கொஞ்சமாக சுரக்காய் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். யாருமே வந்து சுரக்காலாம் யூஸ் பண்ணி செய்யறதில்ல, ரேர் தான். வெண்டைக்காய் தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் எனக்கு இன்றைக்கி இருந்தது சுரக்காய் தான். ஸோ அதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சுரக்காய் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இந்த சுரக்காய் வந்து நம்ம விட்டுருக்கிற எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கிடும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஜாரில் இருக்கிறதெல்லாம் அப்படி போட்டுறாதீங்க. கொஞ்சம் வாட்டர் விட்டு அலசி ஊற்றினோன்னா நிறைய இருக்கும் அதில். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு போட்ட உப்பே சரியாக போயிடுச்சு. இது கூட நமக்கு எவ்வளோ கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் வாட்டர் ஆட் பண்ணி மூடி வச்சிடறேன். நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தயிரை நீங்கள் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணணும். நல்லாயிருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். இப்போது தயிரை நான் ஆட் பண்ணுறேன். நல்லா கலக்கி விட்டுக்கணும். இது ஒரு கொதி வந்தால் நம்ம மல்லித்தலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சுவையான சுரக்காய் மோர் குழம்பு ரெடி. இது கூட இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்னா கொஞ்சமாக உருளைக்கிழங்கு செஞ்சிடணும். ரெண்டுத்துக்கு காம்பினேஷன் செம்மையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.